ப்ரோ பிரியாணி வாங்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒவ்வொரு வாய் சாப்பிடுங்க ப்ரோ. சாப்பிட்டுருவோம் ஏங்க அதில் போனால் ஒரு 10 வாய் 5 வாய்கிட்ட வரமே ஒரு பிரியாணி. இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. வாங்க போய் டாஸ்க் பண்ணுவோம். வாங்க போகலாம். சரி நானும் டாஸ்க் முடியலாம்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா கடைக்கு போயிட்டு டிஃபன் பாக்ஸ்ல சுட சுட லெக் பீஸோட பிரியாணி வாங்கிட்டு எங்க வீட்டு பக்கத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போயிட்டேன். நம்ம டாஸ்க் பண்ணாலே ஒன்னு இருட்டாயிடுது இல்ல மழை வந்தது. சரி டாஸ்க் பண்ணு சொல்லிட்டு நான் ரயில்வே ஸ்டேஷன் உள்ள போயிட்டேன். ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது லோக்கோ ட்ரெயின் வச்சு போகலாம். லஞ்ச் பாக்ஸ் 2வது ஸ்டேஷன் வெள்ளிவாக்கம். 3ல சாப்பிட்டா லேட் ஆகுது. நம்ம கையில் சாப்பிட்டோம் பெரிய வண்டியா. கொரட்டூர் ஸ்டேஷன் பட்டையாபிராம். திருமுல்லை வாயில். செம்மையா மழை பெய்யுதுங்க. சாப்பிடவே முடியல. கைதான் வரும். அண்ணனூர் கடைசி வாய் பிரியாணி. ரொம்ப கஷ்டப்பட்ட டாஸ்க். இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். மழையில நினைஞ்சு ஒரு சப்ஸ்கிரைபரும் லைக் மட்டும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அதுல பார்ப்போம். பை.